easy go. Hello guys, welcome back to Fearless Gaming channel. So இந்த வீடியோ நாம என்ன பார்க்க போறோம்னா ஃபுல் அப்டேட்ஸ் போய் தான் பார்க்க போறோம். ஸோ என்னென்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ நேற்று நான் வந்து மணி ஈவெண்ட்டோட கன்ஃபார்ம் டேட் பற்றி தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் என்னென்ன ஸ்கின்னு பெட்டு ஸ்கின்னு என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு நான் எதுவும் சொல்லவே இல்லை. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம ஃபியர்லெஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஸோ இந்த வீடியோவில் எப்படி தான் இருக்குது வாங்க பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்கின்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரோ ஏற்கனவே ஒரு ஸ்கின் இருக்கிற மறுபடியும் லான்ச் பண்ணுறாங்களாம் கேட்பீங்க. ஆமாம், இது மறுபடியும் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்கின்னுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இந்த ஸ்கின்னுக்கு வந்து டபுள் ரேட் ஆஃப் ஃபயர், சிங்கிள் ரீலோட் ஸ்பீட், அப்புறம் அக்யூரசி மைனஸ். ஸோ இதே பவரோட நம்ம சர்வருக்கும் வரும். ஸோ இது நான் நிறைய டைமண்ட் ப்ரோனி தான் கொடுப்போம். ஸோ இந்த ஸ்கின்னு எத்தனை பேர் வாங்குவீங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன விஷயம் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ ஃபுல்லாக கருப்பு கலரில் ஒரு சட்டை இருக்கும். ஸோ இது போன வருஷம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ மறுபடியும் அந்த சட்டை வரப்போகுது. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிக் மாதிரி விட்ருக்காங்க. ஸோ அந்த பிக்கை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நான் சொன்ன பிளாக் கலர் டிஷர்ட் தான். ஸோ இது வந்து ஃபுல்லாக பிளாக்கில் கவர் பண்ணி காலர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இது போன வருஷம் ஆனிவர்சரியில் விளையாடுறவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி வரும், ஃப்ரீயாக கொடுப்பாங்க இல்லை நிறைய டைமண்ட் கொடுக்குற ஈவெண்ட்டை கொடுப்பாங்கன்னு தெரில. ஸோ பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ எப்படி விடுவாங்கன்னு சொல்லிட்டு தெரில. ஸோ நெக்ஸ்ட் விஷயமா நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்த குரங்கு ட்ரெஸ்ஸை தான் அத்தனை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தா குரங்கு ட்ரெஸ்ஸு மாட்டி விட்ட மாதிரி இருக்குது. இது மறுபடியும் நம்ம இது வந்து ஃப்ரீ ஃபயரில் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த குரங்கு ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ட்ரெஸ்ஸை பார்த்தாலே சிரிப்பாக தான் வருது. ஸோ இதுவும் ஒரு டைமண்ட் பிடுங்குற ஈவெண்ட்டில் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டாக நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஆக்கர் ஸ்டோர் பற்றி தான் ஒரு சின்ன நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஆக்கர் ஸ்டோர் பற்றி. ஸோ அதில் என்னென்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ஆக்கர் ஸ்டோர் எப்படி இருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதில் நான் காமிக்கிற போஸ்டரில் வந்து அந்த ட்ரெஸ் அப்படியே வராது. ஆனால் நம்மளுக்கு வேறு மாதிரி மாற்றி ட்ரெஸ் வருவாங்க. ஸோ அது இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு மாதம் இந்த மூணாவது வாரம் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ வியட்நாம் சர்வர் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹேக்கர் ஸ்டோரு. இப்போ நடந்துகிட்ருக்க ஹேக்கர் ஸ்டோரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைமண்ட் ராயல் ட்ரெஸ் போட்டு மறுபடியும் ஹேக்கர் ஸ்டோர் மாதிரி கொண்டு வராங்க. ஸோ நம்மளுக்கு இதே காஸ்டியூம்ஸில் வராது. ஸோ நம்மளுக்கு வேறு மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் விடுவாங்க. ஸோ அது என்னென்ன காஸ்டியூம்ஸ் இருக்குன்னு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு இதே காஸ்டியூம்ஸை விடுவான்னு கன்ஃபார்ம் கிடையாது. ஏற்கனவே நிறைய வாட்டி ஹேக்கர் ஸ்டோர் விட்டு நம்மளுக்கு வேறு காஸ்டியூம்ஸ் தான் விட்டுருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டண்டான விஷயம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் சர்வருக்கு வந்து ஸோ இந்த ட்ராகன் க்ளோவால் வந்து கொடுக்குறாங்க இந்த ஹேக்கர் ஸ்டோரில். ஸோ ட்ராகன் க்ளோவால் வந்து நல்ல க்ளோவால் தான். ஸோ நல்ல கலர்லாம் அதில் குத்து வச்சுருக்காங்க. ஸோ நல்ல க்ளோவால் தான் ட்ராகன் க்ளோவால். ஸோ அதை வந்து அந்த சர்வர் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த க்ளோவால் ஸ்கின்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸு தான் கொடுப்பாங்க. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ நம்ம சர்வர்னு சொல்லிட்டு ஏற்ற ஒரு காஸ்டியூம்ஸ் மாதிரி வச்சு சைடில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த காஸ்டியூம்ஸ் தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான். ஸோ மணி ஈவெண்ட்டில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வரப்போகுது, ஸோ என்னென்ன எமௌண்ட்லாம் வரப்போகுது, ஸோ என்னென்ன பெட் ஸ்கின்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ மாதிரி விட்டுருக்காங்க. ஸோ அந்த சின்ன வீடியோவில் பார்த்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டி ஸ்கின் தராங்க. ஸோ ஒரு பாண்டா ஸ்கின் தராங்க. ஸோ எக்கச்சக்கமாக விஷயங்கள்லாம் தராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டியை மட்டும் சுற்றி காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒட்டேரோக்கும் ஸ்கின் தராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாண்டாவுக்கு ஒரு ஸ்கின் தராங்க. நெக்ஸ்ட்டு எக்கச்சக்கம் க்ளூவால்ஸ்க்கெலாம் ஸ்கின் தராங்க. ஸோ க்ளூவால்க்கு அப்புறம் நிறைய விஷயம் அதை பாருங்கள். க்ளூவால் அப்படியே சுற்றி காமிக்கிறாங்க. ஸ்டோரில் அப்படின்னா தராங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு A94 ஸ்கின், ஒரு லெஜெண்டரி P90 ஸ்கின், ஒரு பேண்ட் ஸ்கின், 2 எமௌண்ட்டு, ஸோ ஒரு க்ளூவால் ஸ்கின்னு, ஒரு டாப் கிரிமினல் பண்டில், ஒரு பேராஷூட், அப்புறம் ஒரு ஃப்ரீ பேக், அப்புறம் ஒரு டைமண்ட் பிடுங்குற பேக், ஒரு பாண்டா ஸ்கின், நெக்ஸ்ட்டு ஒரு கிட்டி ஸ்கின், ஒரு ஒட்டேரோ ஸ்கின், ஒரு கார் ஸ்கின்னு, அப்புறம் ஒரு டோக்கன், அப்புறம் ஒரு ஸ்கேட் போர்டு. இதெல்லாம் மணி ஈவெண்ட்டில் வருது. ஸோ ஒரு சின்ன வீடியோ மாதிரி விட்ருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன பொருள் வருதுன்னு சொல்லிட்டு ஸோ அதில் அப்படியே சுற்றி காமிக்கிறாங்க. ஸோ அதை நான் உடனே உங்களுக்கு டிஸ்பிளேயில் போடுறேன். ஸோ இதெல்லாம் தராங்க. ஸோ என்னென்ன தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டி ஸ்கின் தராங்க. ஸோ அழகாக அந்த கிட்டி ஸ்கின் நல்லா சுற்றி காமிக்கிறாங்க பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பின்னாடி வந்து ஒயிட் கலரில், முன்னாடி வந்து ரெட் கலரில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரெட் ஒயிட்டு எல்லோ மிக்சிங் வந்து இது வந்து ஃபுல்லாக ரெட் அண்ட் பிளாக் வச்சு மிக்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது செம்மையாக இருக்குது பார்க்க.
ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதான் இந்த க்ளூவால் ஸ்கின்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸோட முகம் முடியெலாம் போட்டிருக்காங்க. ஸோ இது பார்க்க நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் என்னை நம்மளே பார்க்குறாங்க, அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டைமண்ட் கொடுக்குற ஈவெண்ட்டில் வந்து பேகு. ஸோ லெவல் 1, லெவல் 2, லெவல் 3. ஸோ இது லெவல் 2. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதான் லெவல் 3 பேகு. ஸோ இது பார்க்க செம்மையாக இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுக்கு டைமண்டில் கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ பேகு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரீ பேகு. ஸோ லெவல் 1, லெவல் 2, அப்புறம் லெவல் 3. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள் நல்லா லெவல் 3. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேட் போர்டு. ஸோ இந்த ஸ்கேட் போர்டு வந்து லெஜெண்டே கிடையாது. ஸோ இது வந்து சும்மா தீம் ஸ்கேட் போர்டு தான். ஸ்கேட் போர்டு மேலே சும்மா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்கேட் போர்டு இருக்குது. அப்புறம் M1884 ஸ்கின் பார்த்தீங்கன்னா இது வந்து தீம் கன் ஸ்கின்னு. நெக்ஸ்ட்டு ஒரு பேண்ட் ஸ்கின் தராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோ கலரில் செம்மையாக இருக்குது பாருங்கள், வச்சு கூட காமிக்கிறாங்க. ஸோ செம்மையாக இருக்குது இந்த பேண்ட் ஸ்கின்னு, சுற்றி கூட காமிக்கிறாங்க, செம்மையாக இருக்குது இந்த ஸ்கின்னு. ஸோ நெக்ஸ்ட் தான் பார்க்கணும் நீங்கள், நெக்ஸ்ட் தான் முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் லெஜெண்டரி பீனட் ஸ்கின். சும்மா காசு போட்டு டிசைன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பீனட் ஸ்கின்னு. ஸோ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பார்க்கவே. ஸோ இதுதான் மணி ஈவெண்ட்டில் வரப்போகிற கன் ஸ்கின், பீனட் கன் ஸ்கின். ஸோ இது பார்க்க செம்மையாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஸ்கின்னை வச்சு அப்படியே காசு டாலர் வச்சு அப்படியே கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார் ஸ்கின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ரெட் வித்து செம்ம கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியில் வந்து பேராஷூட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து பேராஷூட் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து 2 அமௌண்ட் போட்டிருக்காங்க. ஸோ 2 அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள் அவர் போட்டு காமிக்கிறார் 2 அமௌண்ட்டையும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 அமௌண்ட்டையும் போட்டு காமிக்கிறார். ஸோ இதுதான் இந்த டாப் டூனில் பண்ணு. ஸோ பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ இது நிறைய டைமண்ட் போட்டு ஈவெண்ட்லாம் விடுவாங்கன்னு தெரியும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி தான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதை நம்ம ஃபியர்லெஸ் கேமிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.